95வது மேற்காட்ட பேச்சில் இன்றைக்கு ஒரு அருமையான திண்ணை பிரச்சாரம், அதோடு அமுதக்கரங்கள், அங்கே இங்கே அன்புக்கரங்கள், அங்கே அமுதக்கரங்கள், இங்கே அன்புக்கரங்கள், அங்கே இட்லி சட்னி, இங்கே பிரியாணி சிக்கன். புரியுதா? இது எப்பவுமே இது சிக்கன் மட்டனுடைய செக்ஷன். அதனால் வெறும் இட்லியை கொடுத்து ஏமாத்துறது இல்லை. இது அம்மா எம்ஜிஆர், மரியாதைக்குரிய வருங்கால முதல்வர் எடப்பாடியார் அவருடைய ராம் சொன்னார், நிரந்தர பொதுச் செயலாளர். நிரந்தர பொதுச் செயலாளர் இல்லை, எப்பவுமே பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் பேச்சுக்கே இல்லை.